வெல்கம் டு ஃப்ரெஷ் சமையல். இன்றைய காலகட்டத்தில் எல்லார் வீட்டிலையுமே கட்டாயம் ஃப்ரிட்ஜ் வச்சுருக்கோம். நிறைய உணவுப் பொருளை அந்த ஃப்ரிட்ஜில் தான் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம். ஃப்ரிட்ஜை அடிக்கடி காசு கொடுத்து வாங்க முடியாது. ஒரு வாட்டி வாங்குகிற பொருளை ஒரு 10 வருஷத்துக்கு அது நம்ம கூடயே சேர்ந்து பயணிக்கிற அளவுக்கு நம்ம அதை பாதுகாப்பாக பராமரித்து வந்தால் மட்டும்தான் ஃப்ரிட்ஜு ரொம்ப நாள் நம்மளோட உழைச்சி இருக்கும். அந்த ஃப்ரிட்ஜை எப்படிலாம் நம்ம பாதுகாக்கணும்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். போன வீடியோவில் ஃப்ரிட்ஜு க்ளீனிங் பற்றி பார்த்தாச்சு. ஃப்ரிட்ஜை கிச்சனில் வைக்கவே வேண்டாம். கிச்சனை விட்டு வெளியில் நல்ல காற்றோட்டமான இடத்துல தான் ஃப்ரிட்ஜு இருக்கணும். கிச்சனில் வச்சோன்னா அந்த சமையல் உள்ள புகைலாம் பட்டு ஃப்ரிட்ஜில் உள்ள நிறம் எல்லாமே மங்கி போயிடும். அதனால தான் வெளியில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். ஃப்ரிட்ஜுக்கும் பின்னாடி இருக்கிற சுவருக்கும் 30 சென்டிமீட்டர் தூரமாவது இருக்கணும். சுவரை ஒட்டி ஃப்ரிட்ஜு இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு கேப் விட்டு தான் நம்ம வச்சுருக்கணும். சுவருக்கும் ஃப்ரிட்ஜுக்கும் நிறையாவே ஸ்பேஸ் இருக்குது. ஃப்ரிட்ஜில் ஏதாவது டிஃப்ரெண்ட்டான சத்தம் வந்துச்சுன்னா உடனே மெக்கானிக்கலை கூப்பிட்டு நம்ம சரி பண்ணி வச்சிடணும். நல்ல ஜன்னல் ஓரமாக வச்சுருந்தாலும் கவனமாக மெயின்டைன் பண்ணணும். ஃப்ரிட்ஜு ஓரத்தில் இந்த மாதிரி ரப்பர் பீடிங்கை கொடுத்துருப்பாங்க. அதில் தான் நிறைய பாக்டீரியாக்கள் போய் உட்காரும். அதை நீட்டாக க்ளீன் பண்ணி சுத்தமாக வச்சுக்கணும். அந்த ரப்பர் டைட்டாக இருந்தால் மட்டும்தான் ஃப்ரிட்ஜில் கூலிங்கு நல்லாயிருக்கும். ஒரு பேப்பரை வச்சு ஃப்ரிட்ஜ் டோரை க்ளோஸ் பண்ணனா அந்த பேப்பர் கீழே விழக்கூடாது. அப்படின்னா அந்த ரப்பர் பீடிங்கே நல்லா இருக்குது. பேப்பர் கீழே விழுந்துருச்சுன்னா நம்ம அதை மாற்றிடணும். மெயினானதே அந்த ரப்பர் பீடிங்கே தான். ஃப்ரிட்ஜு எர்த்தடிக்காமல் இருக்குன்னா கீழே ஏதாவது ரப்பர் மேட் போட்டுக்கலாம். இல்லை நல்லா ஸ்டாண்டு கொடுத்து நம்ம வச்சுக்கிட்டோன்னா நமக்கு சேஃப்டி. பின்னாடி இருக்கிற அந்த கம்பிலெல்லாம் தூசி ஏதாவது பட்டுருந்துச்சுன்னா தென்னந்தொடப்பம் வச்சு நம்ம லைட்டாக தட்டி விட்டுக்கணும். ஜன்னல் பக்கத்தில் இருக்கும் மழை தண்ணி எதுவுமே படாமல் கவனமாக பார்த்துக்கணும். ஃப்ரிட்ஜை அடிக்கடி திறந்தும் நம்ம மூடக்கூடாது. ஃப்ரீசரில் ஐஸ் கட்டி படியாமல் இருக்காமல் 15 நாளைக்கு ஒரு ட்ரிப்பாவது நம்ம டீஃப்ரெஷ் பண்ணி விடணும். அந்த பட்டனை தான் நம்ம ப்ரெஷ் பண்ணி விடணுமே தவிர கத்தி ஸ்பூன் வச்சுலாம் ஐஸ் கட்டியை நம்ம வெளியில் எடுக்கக்கூடாது. அதுவே ஆட்டோமேட்டிக்காக மெல்ட் ஆயிரும். வெயில் காலத்துக்கு குளிர்காலத்துக்கு எவ்வளோ கூலிங் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ரொட்டேட் பண்ணி செட் பண்ணி வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜு நல்ல ஒரு ஸ்டெபிளைசர் வாங்கி வைக்கணும். அப்போ தான் ஃப்ரிட்ஜில் கரண்ட் ஏறி இறங்கும் போது ஃப்ரிட்ஜு அடி வாங்காமல் இருக்கும். சுவிட்சை நம்ம ஆஃப் பண்ணாலே உடனே அடுத்தது சுவிட்சை போட்டுறக்கூடாது. ஒரு 3 நிமிடமாவது கழித்து தான் நம்ம சுவிட்சை திரும்ப போடணும். ஏன்னா அந்த ஃப்ரிட்ஜில் உள்ள கேஸ் எல்லாமே அடைச்சிருக்கும். நம்ம உடனே போடும் போது ஃப்ரிட்ஜு அடி வாங்கிடும். இந்த அளவுக்கு நம்ம ஃப்ரிட்ஜை மெயின்டைன் பண்ணி பாதுகாத்தா தான் ஃப்ரிட்ஜு நல்லா உழைக்கும், நல்ல தரமாகவும் இருக்கும்.